ஹாய் எவ்ரிவன், எப்படி இருக்கிறீங்க எல்லோரும்? நான் இன்றைக்கி இந்த குக்கிங்கில் உங்களுக்கு ஒரு நண்டு ஸ்டர் ஃப்ரை செய்கிறது எப்படின்னு சொல்ல போகிறேன். இது ஒரு மெக்சிகன் ஸ்டைல். இந்த நண்டு தான் ஃப்ரோசன் நண்டு எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த க்ளீன் பண்ணின நண்டை எடுத்து தண்ணி எடுத்து அதை நல்லா சுட வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த நண்டை போட்டு அதுக்கு அளவான உப்பு கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு ஒரு 3 minutes பாயில் பண்ணி எடுக்கணும். எடுத்து அதுக்கு பிறகு அதை நான் செப்ரேட்டாக எடுத்து வச்சுட்டு 2 tablespoon ஆயில் விட போகிறேன். ஆயில் விட்டு அதை திருப்பி ஒரு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலராக வர மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். 3 minutes குக் பண்ணி எடுத்துட்டு அது இப்படியே பாயில் பண்ணி கொண்டு இருக்குது. இந்த கிராப் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இது ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்கள் ஒயிட் ரைஸோடு சாப்பிட நல்லா இருக்கும். இது நீங்கள் ஸ்பைசி கூட வேணுமெண்டா நிறைய க்ரஷ் சில்லி போட்டு செய்யலாம். நான் இன்றைக்கி க்ரஷ் சில்லி குறையத்தான் போட போகிறேன். நிறைய உரைப்பு வேணுமென்ற நீங்கள் நிறைய க்ரஷ் சில்லி போட்டு செய்யலாம். இப்போ இது பாயில் பண்ணப்பட்டிருக்குது. இதை நான் எடுக்க போகிறேன் செப்ரேட்டாக. ஒரு இதே செப்ரேட்டாக ஒரு பேனில் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அந்த சேம் பேனிலேயே 2 tablespoon ஆயில் விட போகிறேன். நீங்கள் என்ன ஆயிலும் யூஸ் பண்ணலாம். டூ or 3 tablespoon ஆயிலை விட்டுட்டு இந்த நான் பாயில் பண்ணி வச்சிருக்கிற கிராப் எடுத்து திருப்பியும் அதுக்குள்ளே போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ஒரு லைட்லி கோல்டன் ப்ரௌனாக வரும் மாதிரி அதை நான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். நான் இது செய்கிறது 2 பேருக்கு அளவானது தான் செய்கிறேன். அதுக்கு அளவான ரெசிபி தான் நான் சொல்லுறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்ய வேணுமென்று அதை கொஞ்சம் கூட்டலாம் குறைச்சி செய்யலாம். அது உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்து கொள்ளுங்க. இந்த குக்கிங் வெரி ஃபாஸ்ட்டாக செய்திடலாம், குயிக்காக செய்திடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் இது குக் பண்ணி எடுக்க வேணும். அதுக்கு ஒரு லைட் கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்குது. இப்போ இதை நான் செப்ரேட்டாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதே சேம் பேனில் கொஞ்சம் கார்லிக் போட்டு கார்லிக்கை ஃப்ரை பண்ண போகிறேன். அதோடு நீங்கள் வெஜிடபிளும் ஆட் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கு ஆட் பண்ண போகிறது பெப்பர்ஸ். 3 colors பெப்பர்ஸ் எடுத்திருக்கிறேன், ரெட், yellow and orange. சேம் பேனிலேயே இப்போ நான் கார்லிக்கை போட்டு குக் பண்ண போகிறேன். எல்லாமே ஹை ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். கார்லிக் வந்து நல்லா குக் பண்ணணும், இல்லைன்னா அந்த ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட டேஸ்ட் இருக்காது. இப்படியாத்தான் அதை முதல் மிக்ஸ் பண்ணுறேன், அதை முதல் ஃப்ரை பண்ணுறேன். அதை ஃப்ரை பண்ணி போட்டு அது கொஞ்சம் நல்லா குக் பண்ணி வேற அதுக்குள்ளே நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற
ஒனியனை ஆட் பண்ணலாம். இந்த ஒனியனை போட்டு ஒரு 1 minute குக் பண்ண விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அந்த பேப்பர்ஸை போடலாம். எல்லாமே ஃபாஸ்ட் குக் பண்ண வேணும். நிறைய நேரம் வச்சு குக் பண்ணினா பேப்பர் சாஃப்ட் ஆகிடும். சாஃப்டானால் டேஸ்ட் வேறு மாதிரி மாறிடும். நீங்கள் அது சாப்பிடும்போது நல்ல க்ரன்ச்சியாக இருக்க வேணும். நிறைய நேரம் வச்சு குக் பண்ணக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சு ஃபாஸ்ட்டாக குக் பண்ணி எடுக்கணும். இந்த பெப்பர்ஸை போட்டு ஒரு 1 minute குக் பண்ணினா போதும். அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் க்ரஷ் சில்லி ஆட் பண்ணுறேன். அதுவும் உங்களோட டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு வேணுமோ அது மாதிரி போடலாம். நான் கொஞ்சம் குறைவாக தான் போடுறேன். அதோட இந்த பெப்பருக்கு அளவான, இந்த வெஜிடபிளுக்கு அளவான உப்பு. ஏனெண்டா நான் முதல்லே உப்பு போட்டு தான் பாயில் பண்ணி எடுத்திருக்கிறேன் நண்டு. அதுபடியாக இதை இந்த வெஜிடபிளுக்கு அளவான உப்பு தான் போட்டு குக் பண்ணுறேன். இப்போ நான் இந்த ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற நண்டும் அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு சின்ன ஒரு டிஷ்ஷில் கொஞ்சம் சோய் சாஸ், லைட் சோய் சாஸ், கொஞ்சம் ஹாட் சாஸும் நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு மாதிரி கூட எடுக்கலாம். 1 tablespoon சோயா சாஸ், 1 tablespoon ஹாட் சாஸ், அதோட கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். சோயா சாஸ் யூஸ் பண்ணுற எதுக்கும் நீங்கள் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணனா அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை இதோட மிக்ஸ் பண்ண போகிறேன். இதுக்குள்ள ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையெல்லாம் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேணும். மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு இதுக்குள்ள கொஞ்சம் பேப்பர், பிளாக் பேப்பர் நான் போட போகிறேன். பிளாக் பேப்பரும் உங்களோட டேஸ்ட்டுக்கு மாதிரி நீங்கள் போடலாம். பிளாக் பேப்பர் போட்ட உடனே ஃப்ளேம் பண்ணி பாட்டி வச்சுட்டு நீங்கள் ரைட்டாகவே எடுத்து சர்வ் பண்ணலாம். இது கொஞ்சம் சூடாக இருக்கும்போது சாப்பிடத்தான் நல்லா இருக்கும். ஒயிட் ரைஸ், பாஸ்மதி ரைஸ், எந்த ரைஸோடையும் சாப்பிட நல்லா இருக்கும். மோஸ்ட்லி நான் பாஸ்மதி ரைஸோடு தான் சாப்பிடுவேன். இல்லைன்னா சைனீஸ் ஸ்டோரில் இருக்குது ஜாஸ்மின் ரைஸ், அதுவும் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது செய்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமென்று நினைக்கிறேன். இது என்னோடய செகண்ட் வீடியோ. நான் ஃபர்ஸ்ட் வீடியோவிலையும் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச அளவு செய்திருக்கிறேன். ஆனால் அது நிறைய பேர் என்கரேஜ் பண்ணியிருக்கிறீங்க. எனக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிக்குமென்னு நினைக்கிறேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் குக் பண்ணி உங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தால் எனக்கு காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்க, எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணினோன்னா அந்த கலரே நைஸாக இருக்குது. அதை நீங்கள் இப்போ ஒரு பிளேட்டில் ஒயிட் ரைஸ் எடுத்து அதுக்கு மேலே இதை வச்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்து அதுக்கு பிறகு எனக்கு சொல்லுங்க உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா என்னென்னு சொல்லி. என்னோடய வீடியோ எவ்ரி வீக் 1, 2 or 3 வீடியோ அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் என்றபடியாக கொஞ்சம் எனக்கு டைம் எடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃபேஸ்புக்கில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய் நவ். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். தேங்க்யூ.